ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் பீஃப் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு 3/4 கிலோ கறி எடுத்து சுத்தமாக கழுவி மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கேன். 2 தக்காளி, 2 வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதுதான் தேவையான பொருள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. சோம்பு போட்டுங்க. சோம்பு போட்ட பிறகு கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சு வெங்காயம் கொஞ்சமாக எடுத்து போட்டுங்க. இதில் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் வெங்காயம் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து தாளிக்கும் போது போட்டுங்க. அப்போ தான் குழம்பு வந்து கொஞ்சம் கிரேவியாக வரும். இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளேயே அதை அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு போட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துங்க. சரி, இப்போ இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி வெங்காயத்தை ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த அரைச்சி தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு இது வதங்கத்தை கூட சேர்த்துக்குங்க. அது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாம் வதங்கட்டும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுருவேன். நல்லா குழைவாக வேகட்டும். அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம போட்ட இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. நல்லா நம்ம கரண்டியெல்லாம் மேஷ் பண்ணிடுவோம். இப்போ தேவையான மசாலா எல்லாம் சேர்க்கலாம். கறி மசாலா தூள் உங்களுக்கு காரத்துக்கு எப்படி சேர்த்துங்க. ரெட் கலர் ஃபுல்லாக டோட்டலாக சிம்மில் வச்சுடுங்க. என்ன மசாலா கறிக்கிட்டுன்னா அப்புறம் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துங்க. சேர்த்துட்டு மசாலா நல்லா அந்த ராஸ்மலாலாம் போட்டோம். நல்லா கலரி விடுங்க. நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற பீஃப் அதில் சேர்த்துக்கலாம். சுத்தமாக மஞ்சள் தூளெல்லாம் போட்டு வச்சுங்க. சேர்த்தாச்சு. நல்லா கலரி விட்டுங்க. ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வைங்க. அதுலேருந்து தண்ணி வரும். அது மசாலாஸ் எல்லாம் கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துட்டு இருக்குது. தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துங்க. நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. நல்லா கலரிட்டு கொதி வந்தது விசில் போடுங்க. மூடி போட்டு வைங்க. நல்லா கொதிக்கிட்டோம். கொதி வந்ததும் விசில் போட்டு ஒரு 5 விசில் விடுங்க. அப்போ தான் கறி கொஞ்சம் வேவாத இருந்தால் கூட வேகும். யார் யார் வீட்டில் யாருக்கு பீஃப் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் வீட்டில் செய்வீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் மோஸ்ட்லி சாப்பிட மாட்டோம். எப்போயாவது ஒருக்கா சாப்பிடுவோம். அந்த டைமில் சிக்கன் மட்டன் அதெல்லாம் சாப்பிடுவோம். இப்போ கொதி வந்த பிறகு பார்க்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் 6 விசில் விடுங்க. சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான முறையில் செய்கிறது. வாங்க குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுங்க. குக்கர் மூடி போட்டு விசில் போட்டாச்சு. ஒரு 6 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் குழம்பு எப்படி இருக்குதுன்னு வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 5 விசில் விட்டாச்சு. வேறு எல்லா வேலையும் வந்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. வர ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வந்திருக்கு. இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டுங்க.
அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபிஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள்.